இப்போ பார்த்தீங்கன்னா TP-Link Gigabit PoE இன்ஜெக்டர் வாங்கியிருக்கோம். இது எதுக்குன்னா ஃபைபர் டு ஈத்தர்நெட் கன்வெர்ட்ரு மொத்தம் 3 வாங்கியிருக்கோம். இப்போ வந்து இதை ஃபஸ்ட்டு ஒரு இதை வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ TP-Link Gigabit மாடல் பார்த்தீங்கன்னா POE150S. இதில் பார்த்தீங்கன்னா 802.3 AF 100M PoE ப்ளக் அண்ட் ப்ளே இது பண்ணிக்கலாம். ஜிகாபைட் ஈத்தர்நெட் இது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா என்ன இதுக்குள்ளார என்ன இருக்குன்னா பேக்கேஜ் கண்டைனிங் ஜிகாபைட் PoE இன்ஜெக்டர் ஒன்று இருக்கும், பவர் அடாப்டர் ஒன்று இருக்கும், RJ45 கேபிள் ஒன்று இருக்கும், இன்ஸ்டாலேஷன் கைடு ஒன்று இருக்கும். இதை வந்து இப்போ இதனுடைய ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா ஜிகாபைட் PoE ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா IEEE 802 3IE 3U 3AB. அப்புறம் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா லேண்ட் போர்ட்டு, அதோடைய ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 10/100 Mbps வரைக்கும் நம்மளுக்கு ஸ்பீடு இருக்கும். PoE போர்ட் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து 10/100 Mbps ஸ்பீடு வரைக்கும் நம்மளுக்கு வரும். பவர் அவுட்புட்டோடைய பார்த்தீங்கன்னா 1x48 DC அவுட்புட்டு, 15.4 வோல்ட் மேக்ஸிமம் பவர் அவுட்புட்டு. அது பிளிங்க் ஆகுது பார்த்தீங்கன்னா LED டைமென்ஷன் இது. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணோம்னா இங்கே பாருங்கள், சொன்ன மாதிரி இதில் இது கைடு இதான் இப்போ வந்துருக்கிற லேட்டஸ்ட்டு TP-Link. இதோட கண்டென்ட் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா RJ45 கேபிள், இது பவர் இன்ஜெக்டரு, LED லைட் எரியும், இது பவரு. இந்த பக்கம் ஒரு லேண்ட் பவர் கேபிள், ஒரு லேண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. சப்போர்ட் அவர் யூடியூப் சேனல் GetDot Solution.